Hi friends, welcome back to veg non-veg channel. Veg non-veg channel இன்னைக்கு ஒரு சிக்கன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஒரு பவுல்ல 1/2 kg சிக்கன் அதை நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. அதில் 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 லெமன், 1 கப்பு தயிர், 1 டீஸ்பூன் சால்ட்டு எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. 15 minutes இது வந்து ஊறட்டும். அப்போ தான் சிக்கன் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு மிக்ஸி ஜாரில் 1/2 கப்பு தேங்காய், கருவேப்பிலை, 1 டேபிள்ஸ்பூன் முழு மிளகு, 1 டேபிள்ஸ்பூன் முழு ஜீரகம், 1 டேபிள்ஸ்பூன் முழு பெருஞ்சீரகம் எல்லாம் சேர்த்து நம்ம பேஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம ஆயில் விட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் போட்டுக்கோங்க. போட்டு 2 பெரிய ஆனியன் கட் பண்ணி போட்டுக்கோங்க. 1 டேபிள்ஸ்பூன் சால்ட்டு போட்டுக்கலாம். அப்போ தான் ஆனியன் வந்து நல்லா ஃப்ரை ஆகும். இப்போ 2 டேபிள்ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து இதில் சேர்த்துக்கலாம். இது வந்து 1/2 kg சிக்கன் குழம்புக்கான மெஷர்மெண்ட். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்புறம் 2 பெரிய தக்காளி எடுத்து கட் பண்ணி போட்டுக்கோங்க. புதினா, மல்லியிலை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா தக்காளி வதங்குற வரையும் நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. இப்போ நம்ம ஊற வச்ச சிக்கனை இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதில் 1 டேபிள்ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டேபிள்ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காய் பேஸ்ட்டை நம்ம இதில் வந்து சேர்த்துக்கலாம். அப்புறம் இதை ஒரு 15 minutes வந்து வேக விடுங்க. இப்போ பாருங்கள், நமக்கு ஒரு ஸ்பைசியான சிக்கன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ.